28,50,000க்கு 2019 மாடல் ஜேசிபி 3DX தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க, ஃபேன்சி நம்பர் வண்டி, இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாம் கரண்ட்ல இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காருங்க. சென்சார் கிடையாதுங்க, நார்மல் வண்டி தான். 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க, ஃபுல் கண்டிஷன் இருக்கு. வண்டியில எந்த வேலையில பின்னு புசுலாம் தெளிவா இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காருங்க. வண்டியில ஆயிலுக்கு எதுவுமே கிடையாதுங்க, வண்டி தெளிவா இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொகேஷன் பல்லடத்துல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை 28,50,000 கேட்கிறாருங்க. நேர்ல வந்து பேசும்போது அனுசரிச்சு பேசிக்கலாம்னு ஓனர் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டியோட மேலும் விவரங்களுக்கு ஓனருடைய நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க, கால் பண்ணி பேசிக்கலாம்.